ஆமா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரங்கள், பிரணாம்ஸ். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्णा माताजी, नमस्कारम। हरे कृष्ण माताजी, नमस्कारम। நமஸ்காரம் எல்லாருக்கும். ஜெயந்தி மாதாஜி ஒரு ஸ்லோகம் हरे படிங்க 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 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வணக்கம் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. வணக்கம் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. 10 தடவை இன்னைக்கு நம்ம வாசிக்கணும். ஆமா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோக்ய பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वापदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिने नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। जय राधा माधव कुंज बिहारी। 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 जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन व्रज जनरञ्जन। यशोदनन्दन व्रज जनरञ्जन। यशोदनन्दन व्रज जनरञ्जन। यशोदनन्दन व्रज जनरञ्जन। यमुनतीरा यमुनादीरा वनचारी। यमुनादीरा वनचारी। राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्ण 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 हरे हरे
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. எல்லாருக்கும் Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mata. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம். Hare Krishna. பிரணாம் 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 எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி வாசிங்கோ. Hare Krishna. Hare Krishna Mata. तत्तस्म श्री मे अनुपतृ संविदः मातृ स्वश्री क्लिन्न धियं समादरं रंक्षये तिरोत्कण्ड मनामहर्षिभिः उन्नीयमानं च मृडात्मजा मृडात्मराध्वजम्. Yes, வாசிங்க மாதாஜி. Krishna Mataji, என்ன ஸ்லோகம் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 10. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 93ஆம் பக்கம் எடுத்துட்டோம் மாதாஜி. 11 எடுத்தாதான் 10. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ர ஸ்வை ஸ்ரீமேனு பாத்ரு சம்விதா மாத்ரு ஸ்வசி கிளின்னா தியம் சமாதரம் த்ராஷயே சீரோத்கண்ட மகர் சிபிர் உன்னியமானம் சாமிருடாப்ரா துவஜம். தத்ர அங்கே ஸ்வசி உடன் பிறந்த சகோதரிகள் மே எனது நனு கண்டிப்பாக பத்ரு சம்மிதா தங்கள் கணவர்களுடன் மாத்ரு ஸ்வசி எனது தாயின் சகோதரிகள் கிளின நியம் பாசமுள்ள சா மேலும் மாதரம் அன்னை துரஷயே நான் பார்ப்பேன் சிற உட்கண்ட மனா நீண்ட நாட்களாக மிகவும் ஆர்வமோடு இருந்தேன். மகாரிஷிகள் உன்னியமானம் எழுகிறது சாமிலும் மிருடா ஓ சிவபெருமானே அதிவர வேள்வி துவஜம் கொடிகள். மொழிபெயர்ப்பு: அங்கே தனது சகோதரிகள் எனது அன்னையின் சகோதரிகள் மற்றும் அவர்களது கணவர்கள் என் மீது பாசமுள்ள உறவினர்கள் அனைவரும் இருப்பர். அங்கே சென்றால் அவர்களை ஒரு சேர காண இயலும். மேலும் அங்கே பறந்து கொண்டிருக்கும் வண்ண கொடிகளையும் முனிவர்கள் செய்யும் வேள்வி சடங்குகளையும் கூட காண இயலும். எனவே இங்கே செல்வதற்கு நான் அதிகம் விரும்புகிறேன். பொருளுரை: முன்னரே கூறியுள்ளபடி மாமனுக்கும் மருமகனுக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு நீண்ட நாட்களுக்காக தொடர்ந்ததினால் சதி தனது தந்தை வீட்டிற்கு போய் அதிக நாள்கள் ஆயிற்று. இப்போது அங்கே தனது சகோதரிகள், தனது அன்னையின் சகோதரிகள் மற்றும் அவர்கள் கணவர்கள் அனைவரும் இருப்பார்கள். அவர்களை காண வேண்டும் என்று சதியின் மனம் அவாவியது. பெண்களுக்கு உரிய இயல்பினார் தானும் தனது சகோதரிகளைப் போல தன்னை நன்றாக அலங்கரித்துக் கொண்டு தனது கணவுடன் அங்கே செல்ல வேண்டும் என்று விரும்பினார். உண்மையில் அவள் தான் மட்டும் தனியாக போக வேண்டும் என்று விரும்பவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசிங்க. வைய ஏதத் ஆச்சரியம் அஜாத்ம மாயையா விநிர்மிதம் பாதி குணத்ரயாத்மகம் ததாபிஹம் யோஷித் அதத்வ விக்ஷதே தீனாதித்ருஷே பவமேவ பவமே பவரிஷிரும் பவக்ஷிரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஏதத் ஆச்சரியம் அஜாத்மமாயயா விநிர்மிதம் பாதி குணத்ரயாத்மகம் ததாபிஹம் யோஷித் அதத்வ விக்ஷதே தீனாதித்ருஷே பவமே பவக்ஷிரும். வஹி உங்களிடத்தில் ஏதத் இந்த ஆச்சரியம் அஜ ஓ சிவபெருமானே ஆத்மமாயையா பரமபுருஷ பகவான் புறத்தினார் விநிர்மிதம்
படைத்தது. பாதி தோன்றுதல் குணத்திரய ஆத்மகம் ஜட இயற்கையின் குணங்களின் எதிரெதிர் செயல்களினால். ததா அபி இருந்து கூட அகம் நான் யோசித் பெண் அக அதத்வ வித் மெய்யறிவில் தேர்ந்தவர்கள் இல்லை. மேலும் தே உங்கள் வீணா இயலாதவள் பித்ருக்ஷே காண விரும்புகிறேன். பவ ஓ சிவபெருமானே மே எனது பவக்ஷிதே பிறந்த இடத்திற்கு. மொழிபெயர்ப்பு இந்த உலகமானது ஜட இயற்கையின் குணங்களின் எதிரெதிர் செயல் விளைவினால் அல்லது பரமபுருஷ பகவானின் புறசக்தியினால் வந்த வியத்தகு படைப்பாகும். இவ்வுண்மை நீங்கள் அறியாதது அல்ல. ஆனால் நானோ இதையெல்லாம் அறிய முடியாத ஏழைப்பேன். மெய்யறிவில் நான் தேர்ச்சி பெற்றவள் அல்ல. ஆகையினால் எனது பிறந்த இடத்தினை மீண்டும் ஒருமுறை காண்பதற்கு விழைகிறேன். பொருளுரை ஜட இயற்கையின் குணங்களின் எதிரெதிர் செயல் விளைவினால் தோன்றிய இப்பௌதீக உலகின் பளபளப்பான தோற்றங்களிடத்தில் சிவபெருமான் பற்று உடையவர் அல்லர் என்பதை சதி என்னும் தாட்சாயினி நன்கு அறிவாள். ஆகையினாலேயே அவள் அவரை அஜ என்று அழைக்கிறாள். அதாவது பிறப்பு இறப்பு என்னும் கட்டுக்களை கடந்தவர் அல்லது தனது நிலையான இருப்பினை உணர்ந்தவர் என்று பொருளாகும். அவள் கூறினாள், புறத்தோற்றம் அல்லது பிரபஞ்ச தோற்றம் என்னும் மாறுபட்ட தன்மையினை உண்மை என்று ஏற்றுக்கொள்ளும் மாயை தங்களிடம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் தன்னை உணர்ந்தவர் ஆவீர்கள். தங்களை பொறுத்தவரை சமூக வாழ்வின் கவர்ச்சி, தந்தை, தாய், சகோதரி, சகோதரன் என்னும் மாயின் உறவு முறைகள் எல்லாம் ஏற்கனவே முடிந்துவிட்டன. ஆனால் நானோ மெய்யறிவினை உணர்தலில் வளர்ச்சியடையாத ஏழைப்பேன். எனவே இவைகள் எல்லாம் எனக்கு உண்மை போல் தோன்றுகின்றன. ஆன்மீக உலகின் இந்த முரணான தன்மைகள் உண்மை என்று குறைமதி உடையோரே ஒத்துக்கொள்வர். புறசக்தியின் மாயில் உழல்பவர்களே இதனை உண்மை என்று ஒத்துக்கொள்வர். ஆனால் ஆன்மீக உணர்தலில் வளர்ச்சி அடைந்தோர் இதனை மாயை என்று நன்கறிவர். சத்தியமான உண்மை என்று ஆன்மீக உலகம் எங்கனம் இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை தன்னை உணரும் அறிவு என்னிடத்தில் இல்லை. நான் ஏழை. ஆகையினால் இவ்வுண்மைகள் எனக்கு தெரிகிறது. பிறந்த இடம் என்னை அழைக்கிறது. அதனை காண நான் விரும்புகிறேன் என்று சதி கூறினாள். தனது உடலின் மீதும் பிறந்த இடத்தின் மீதும் இதுபோன்று பலவற்றின் மீதும் பற்று வைப்பவர்களை பாகவதம் ஒரு கழுதையாக அல்லது பசு மாடாக கருதுகிறது. சதி இவ்வுண்மைகளை எல்லாம் நிச்சயம் தன் கணவனிடமிருந்து அறிந்திருக்க வேண்டும். ஆனால் அவள் பெண்ணாக இருந்ததினால் யோஷித் ஜட பொருளின் கவர்ச்சியிலேயே பேரார்வம் கொண்டிருந்தாள். யோஷித் என்றால் அனுபவிக்கப்படுவர் என்று பொருள். ஆகையினாலேயே பெண்கள் யோஷித் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆன்மீக முன்னேற்றத்தில் யோஷித்துடன் கூடிய தொடர்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனெனில் யோஷித்தின் கைகளில் விளையாட்டு பொம்மையாக இருந்தால் ஒருவனது ஆன்மீக வளர்ச்சியானது உடனடியாக நின்று போகும். அதனால்தான் பெண்ணின் கைகளில் விளையாட்டு பொருட்களாக இருப்பவர்கள் யோஷித், கிரீடா, விகேஷி ஆன்மீக உணர்தலில் வளர்ச்சி அடைய முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எஸ், பிரேம மாதாஜி வாசிங்கோ. பஷ்யா பிரயாந்தி அபவான்யயோஷிதோ ஹபி அலங்கிருதா சாந்தா சகா வரூதசஹ யாஷாம் வ்ரஜத்வி சிதிகண்டமண்டிதம் நபோ விமானைஹ கலஹம்ச பாண்டுபீஹி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஸ்ய பிராயாந்திரபிவான்ய யோஷிதோ பிலங்கிருதா அலங்கிருதாக காந்தசகா விருதசக யாசாம் விருஜத்பிஹி சிதிகண்டமண்டிதம் நபோ விமானைஹி கலஹம்ச பாண்டுபிஹி. பஸ்ய சற்று காண்பதற்கு, பிராயந்திஹி செல்வது, அபவ ஓ பிறப்பற்றவரே, அந்ய யோஷித்தக பிற பெண்கள், அபி நிச்சயம் அவங்கிருத்தாக அலங்கரித்து கொண்டு, காந்த சகாக தங்கள் கணவர் மற்றும் நண்பர்களுடன், வாருதசக பெரும்பான்மையினர், யாசாம் அவர்கள், விருஜத்பிகி பறந்து கொண்டு, சிதிகண்ட நீலகண்டரே மண்டித்தம் அலங்கரித்தல், நபக வானம், விமானை விமானங்களுடன், தவ ஹம்ச அன்னங்கள், பாண்டுபிகி வெண்மை. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பிரபுபாதாக்கு ஜெய். ஓ பிறப்பிலேயே ஓ நீலகண்டரே, எனது உறவினர்கள் மட்டுமல்ல மற்றும் மற்ற பெண்களும் ஆடை மணிகளினால் தங்களை அலங்கரித்துக் கொண்டு
தங்கள் கணவர்களுடனும் நண்பர்களுடனும் அங்கே சென்று கொண்டிருக்கின்றனர். வெண்மை நிற அன்னப்பறவையை போல் வானில் பறக்கும் அவர்களது விமான கூட்டங்கள் பார்ப்பதற்கு எத்தனை ரம்யமாக இருக்கிறது. பொருளுரை: இங்கே சிவபெருமான் அபவ என்று அழைக்கப்படுகிறார். இதன் பொருள் பிறப்பற்றவர் என்பதாகும். பொதுவாகவே அவர் பவ, அதாவது ஒரு பிறப்பெடுத்தவர் ஆவார். சிவபெருமான் என்னும் ருத்ரரின் பிரம்மதேவனின் இரு விழிகளுக்கிடையில் இருந்து தோன்றியவர். பிரம்மதேவனோ ஸ்வயம்பு எனப்படுவார். காரணம், அவர் எந்த ஒரு மனிதனுக்கோ அல்லது ஜட பொருளுக்கோ பிறக்காது பகவான் விஷ்ணுவின் உந்திச்சுழியிலிருந்து வந்த தாமரை மலரில் பிறந்தவர் ஆவார். சிவபெருமான் இங்கே அபவ என்று அழைக்கப்படுகிறார். பௌதிக துன்பங்களினால் பாதிக்கப்படாதவர் என்று நாம் பொருள் கொள்ளலாம். சதி சிவபெருமானை திருப்திப்படுத்துவதற்காக தனது தந்தையின் உறவினர் அல்லாத அந்நியர்கள் கூட அங்கே செல்லும் பொழுது அவரது சொந்த மகளாக தன்னை பற்றி என்ன சொல்வது என்று கேட்கிறாள். சிவபெருமான் இங்கே நீலகண்டர் என்று அழைக்கப்படுகிறார். கடலிலிருந்து எழுந்த நஞ்சினை தான் விழுங்கி அதனை வயிற்றினுள் செல்லாமலும் வெளியே துப்பாமலும் தொண்டையிலேயே நிறுத்தி கொண்டார். அதனால் அவரது தொண்டை நீல நிறமாக மாறியது. அது முதற்கொண்டு அவர் நீலகண்டர் என்று அழைக்கப்படுகிறார். பிறரின் நன்மைக்காகவே சிவபெருமான் நஞ்சினை தான் உட்கொண்டார். அமிர்தம் எடுப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் கடலை கடைந்த பொழுது முதலில் விஷம் தோன்றியது. அவ்விஷக்கடலினால் மற்றவர் பாதிக்கப்படக்கூடாதே என்பதற்காக சிவபெருமான கடல் நீர் முழுவதையும் தானே குடித்து விட்டார். பிற நன்மைக்காக மிகப்பெரிய விஷக்கடலையே குடித்த அன்புள்ளம் கொண்டவராயிற்றே அவர். அப்படி இருக்க தனக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட தனது மனைவியே அவள் தந்தை வீட்டிற்கு செல்ல வேண்டி கேட்டுக்கொள்ளும் பொழுது அன்பு மிகுந்தவராக அவர் அதற்கு அனுமதி வழங்கத்தானே செய்வார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப ரொம்ப ஹோப்ஸ் இல்லையா? கடைசியில அவர் கண்டிப்பா கொடுக்க போறது இல்லை. அவர் புஷ்ப மாதாஜி வாசிங்கோ. கதம் சுதாயாக பித்ருகேஹே கௌதுகம் நிஷம்ய தேஹே சுரவர்ய நேகதே அநாஹுதாஹ அபியந்தி சௌஹ்ருதம் பர்தோர்குரோ தேஹ கிருதஸ்ச கேதனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கதம் சூதாய பித்ருகேஹ கௌதுகம் நிசம்ய தேஹ சுரவர்ய நேங்கதே அநாஹுதா அபிநயந்தி சௌஹ்ருதம் பர்துர்குரோ தேஹ கிருதஸ்ச கேதனம். கதம் எவ்வாறு, சூதாய மகளின், பித்ருகேக கௌதுகம் தனது தந்தையின் வீட்டில் நடக்கும் விழா, நிசம்ய கேள்விப்பட்டு, தேக உடல், சுரவர்ய தேவர்களில் சிறந்தவரே, ந இல்லை, இங்கதே துன்பப்படுதல், அநாகுதா அழைக்காவிட்டாலும், அபி கூட, அபியந்தி போவது, சௌகிருதம் நண்பன், பர்த்துக கணவனின், குரு குருவின், தேக கிருத தந்தையின், ச மேலும், கேதனம் இல்லம். மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு. தேவர்களில் சிறந்தவரே, தனது தந்தையின் இல்லத்தில் ஒரு விழா நடக்கப் போவதை கேள்விப்பட்ட பிறகும் கூட ஒரு மகளின் உடல் எவ்வாறு துடிக்காதிருக்கும்? நம்மை அழைக்கவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். அழைப்பில்லாவிட்டால் கூட ஒருத்தி தனது கணவன், நண்பன், குரு மற்றும் தந்தையின் இல்லத்திற்கு செல்வதில் எந்தவித தவறும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், ஆர் விஜயகுமார் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசி. தன்மே பிரசீதேதம் அம்ரத்யவாஞ்சிதம் கர்த்தும் பவான் காருணீகோ பதார்ஹதி தவ்யமாத்மனோ அத்தேஹம் அதப்த்ர சக்ஷிஷா விரூபிதாமானுக்ருஹான யாசிதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்மே பிரசீதேஷம் அமர்த்தவாஞ்சிதம் கர்த்தும் பவான் காருணிகோ பதார்ஹதி துவாயாத்மனோ அர்த்தே அகம் அதப்ரசீஷா நிரூபிதமானுக்ருஹான
யாசிதக தத் ஆகையினால் மே எனக்கு பிரசீத அன்பு கூர்ந்து இதம் இந்த அமர்த்திய ஓ இறப்பில்லா தேவரே வாஞ்சிதம் வாஞ்சை கர்த்தும் செய்வதற்கு பவான் தங்கள் மேலான காருணிக அன்பு பத ஓ பகவானே அர்ஹதி திறமுடைய திவ்யா தங்களால் ஆத்மனா தங்களின் சொந்த உடல் அர்த்தே பாதியில் அகம் நான் அபத்ரா சசீஷா எல்லா ஞானங்களும் உடைய நிரூபிதா நான் இடம்பெற்றிருக்கிறேன் மா எனக்கு அனுக்கிரகண கருணை காட்டுங்கள் யாசிதா யாசிக்கிறேன். மொழிபெயர்ப்பு. என்றும் அழியாத சிவபெருமானே என் மீது கருணை கொண்டு எனது விருப்பத்தினை நிறைவேற்றுங்கள். தங்கள் உடலில் பாதியினை எனக்கு அளித்துள்ளீர்கள். என்னிடத்தில் கருணை கொண்டு எனது வேண்டுகோளினை ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஸோ நாம் இன்னைக்கு இதோட நிறுத்தலாம் ஸ்லோகாஸ். ஓகே. तत्र स्वश्री मे ननु कर्तृ संविदः मातृ स्वश्री क्लिन्न दियं समादरं त्रक्षे शिरोत्कण्डमना महर्षिभिः उन्यमानं सा मृडात्मरध्वजम्. சோ தத்ர அங்கே ஸ்வஸ்ரீ உடன் பிறந்த சகோதரிகள் மே எனது நனு கண்டிப்பாக பத்ரு சம்மிதா தங்கள் கணவர்களுடன் மாத்ரு ஸ்வஸ்ரீ எனது தாயின் சகோதரிகள் கில்லின தியம் பாசமுள்ள சா மேலும் மாதரம் அன்னை திரக்ஷையே நான் பார்ப்பேன் சீதர உட்கண்ட மனஹ நீண்ட நாட்களாக மிகவும் ஆர்வமோடு இருந்தேன். மகாரிஷிபி மகாரிஷிகள் உன்யமானம் எழுகிறது. மேலும் மேலும் மிருட ஓ சிவபெருமானே அதிவர வேள்வி துவஜம் கொடிகள். சோ அங்கே ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதாக்கு ஜெய். சோ அங்கே தனது சகோதரிகள் எனது அன்னையின் சகோதரிகள் இல்லையா, அன்னையினுடைய சகோதரிகள் யாரு? ஆஹூதி மற்றும் தேவஹூதி இல்லையா. இவங்க பிரசூதியோட மகள், இவங்க கடைசி மகள். 16 பெண்கள்ல இவங்க கடைசி இல்லையா. அவரது கணவர்கள் என் மீது பாசமுள்ள உறவினர்கள் அனைவரும் இருப்பார்கள். அங்கே சென்றால் அவர்களை ஒரு சேர காண இயலும். இந்த மாதிரி ஒரு அவா நம்ம எல்லாருக்கும் கூட உண்டு இல்லையா. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போறோம்னா எல்லாரையுமே பாக்குறதுக்கு தான் போறோம். ஃபங்க்ஷனுக்காக போறதே செகண்ட் ஆப்ஷனா தான் இருக்கும். அங்க நம்ம எல்லாரும் சொந்த பந்தங்கள் வந்திருக்காங்களா, அவங்களோட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா. அதனால அவங்க கிட்ட எல்லாம் பேசணும். இப்ப எல்லாம் இல்ல மத்தாஜி. அப்ப அந்த காலத்துல சித்திய பாக்கணும் அத்தைய பாக்கணும்னு அவ்வளவு ஆசையா போடுவோம் மத்தாஜி. இப்ப கூட இருக்கு. ஆனா அது அந்த குடும்பங்கள்ல எப்படி எடுத்துட்டு வராங்களோ அதுக்கு ஏத்த மாதிரிதான். நியூக்ளியர் ஃபேமிலினா நியூக்ளியர் ஃபேமிலி தான் இல்லையா. ஏன்னா இந்த ஒரு இது வரும்பொழுது நீங்க சொல்றதுக்காக ஒண்ணு சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது போன வாரம் எங்களுடைய பாட்டியோட தங்கச்சி பொண்ணு, அவங்க இங்கதான் பெங்களூர்ல தான் இருக்காங்க. இறந்து போயிட்டாங்க. ஆனா சாட்டர்டே. ஆனா அங்க ஜனங்களே இல்லை போகும்போது. அப்படின்னா அவங்க யாரோடையுமே அதாவது கூடி இருக்கல. அதாவது உடன்பிறப்புகளோட கூட அவ்வளவு ஒன்றி இருக்கவே இல்லை. அதுதான் ரொம்ப மனச வருத்தின. நானே இங்க இருந்தா கூட போக மாட்டேன். எனக்கு சித்தி தான் வேணும். ஆனாலும் பெருசா போக மாட்டேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பாண்டிங்கே கிடையாது. ஸோ இப்போ ரெசிப்ரோகேஷன் இருக்கணும் இல்லையா. ஸோ எங்கேயாவது ஒரு 4 இடத்துல கூடினா அப்போ நமக்கு அந்த அவங்களோட பேசணும், அட்லீஸ்ட் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு வரும். ஆனா இத்தனைக்கும் எங்க அம்மாவுடைய ஜெனரேஷன், அவங்களுடைய சொந்த தங்கையே சொல்லுவாங்க, இங்க ஊர்ல இருக்கக்கூடிய அக்காவே பெட்டர் அப்படின்னுட்டு. அப்படின்னா எங்க அம்மாவே பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த அறக்க பறக்க பேசுறது இல்லையா, அதெல்லாம் உண்டு எங்க அம்மா கிட்ட. எல்லார்கிட்டயுமே எல்லாரும் வரணும், எல்லாரும் போகணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இவங்க அப்படியே தனித்தே இருந்துட்டாங்க இல்லையா, அந்த இயல்பு. ஆனா ஒரு நல்ல ஒரு அதாவது எந்த யாருக்கும் கஷ்டத்தையே கொடுக்காம நல்லா நைட்டு பேசிட்டு இருந்து காலையில போயிட்டாங்க. அப்படின்னா மரணம் ஏற்பட போகிறது என்பது தெரியாத நிலையில இருந்து போறது. ஆனா எனக்கு அதுக்கு முன்னனே எப்பயோ ஒரு கான்வர்சேஷன் கேட்கும் பொழுது மரணத்திற்கு 1 வாரத்துக்கு முன்னாடி அந்த அறிகுறிகள் எல்லாம் தெரியும் என்றும் கூட சொல்றாங்க. அது எவ்வளவு உண்மை என்றது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க ஏதாவது யாரையாவது இருங்கோ போங்கோ அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க இல்லையா. எனக்கு அது அதாவது ஒருத்தருக்கு ஒரு இண்டிவிஜுவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ இல்லை, எல்லாம் வல்ல இறைவனுடைய இது லீலைகள் எல்லாமே நம்மளால கேட்கிறோம், புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். ஆனா அதனுடைய
ஆழ்ந்த தாத்பரியத்தை வந்து ஓரளவுக்கு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இங்க பகவானுடைய செயல்பாடுகள் ஒவ்வொருத்தருக்கும் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கார், இதெல்லாம் நம்ம விசிபிலிட்டில கண்டிப்பா கிடையாது. ஸோ அத்தகைய உத்தமமான நிலையில இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான நாம புரிஞ்சுக்க ஓரளவுக்காவது நாம முயற்சி பண்ணணும். ஸோ இங்க என்ன பாசமுள்ள உறவினர்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து காரணம் என்னன்னா, இந்த ஒன்று கூடக்கூடிய அந்த ஃபங்க்ஷன்ஸ். இது எங்க மாமியார் சைட்ல நல்லாவே நடந்துட்டே இருக்கு எப்பவுமே. So, அம்மா வீட்டு சைட்ல நிறைய நடக்காது. இதுதான் நான் ரொம்ப யோசிப்பேன் நான். அதாவது இங்க எது இருந்தாலுமே மனஸ்தாபங்கள் இருந்தாலும் ஒன்று கூடி விடுவார்கள். சோ இந்த பக்கம் மனஸ்தாபங்களும் இல்ல, ஆனா ஒன்று கூடவே மாட்டாங்க. சோ இந்த இடத்துல ஒருத்தருக்கும் ஒரு விதமான ரிலேஷன்ஷிப்ஸ் இல்லையா? உங்கள கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும் இல்லையா? சில பேர் வந்து எங்க வந்தாங்களா, அக்கா வந்தாங்களா, மாமா வந்தாங்களா அப்படின்னு போன் பண்ணியாவது எங்க வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த நிலையில இருக்கும். சில பேர் நீங்க வந்தீங்க, வந்து எதிரிலே இருந்தா கூட நீ நல்லா இருக்கியா, எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழலையுமே நாம பார்க்கின்றோம். இது ஜெனரேஷன் கூட கிடையாது மாதாஜி, இட் இஸ் டோட்டலி பியாண்ட் ஜெனரேஷன். அந்த காலகட்டத்திலயும் இருந்திருக்கு, இப்பயும் இருக்கு, இனிமேலும் இருக்கும் இல்லையா? இது எவ்வாறு நாம அடுத்தவங்களோட பழகுறோம், அடுத்தவங்க நம்ம கிட்ட எப்படி அவங்களும் ரெஸ்பாண்ட் பண்றாங்க, அதெல்லாம் வச்சுதான் நம்ம இதை பத்தி பேச முடியும். இங்கே அவளுடைய சகோதரிகள்ல மொத்தம் 76 பேர். அந்த 76 பேர் 76 ஜோடி இல்லையா? அவங்களுக்கு பிள்ளைங்க இப்படிலாம் பாத்தீங்கன்னா ஒரு திருமணத்துக்கு தேவையான அளவுக்கு உறவினர்கள் வந்து சதி வீட்லயே இருக்காங்க இல்லையா? ஒரு 1000 பேர் கிட்டத்தட்ட. நம்ம இவர் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து கிருஷ்ணராக இங்க இறங்கி வந்தப்போ அவருக்கு 16,108 மனைவிமார்கள். ஒவ்வொரு மனைவிக்குமே வந்து 10 பிள்ளைங்க. அப்ப எத்தனை பிள்ளைங்கன்றத வந்து நம்ம யோசிக்கணும் இல்லையா? எத்தனை, வேற யாருமே தேவையில்லை. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிகழ்ச்சிகள் நடந்தால் அவங்க கலந்துட்டாலே போறோம், அவ்வளவு உறவினர்கள் ஆக்சுவலி இல்லையா? சோ அப்படி நிறைய உறவினர்கள் இருக்கணும் ஆக்சுவலி. இல்லைன்னா நமக்கு வந்து அதாவது ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் வந்து ஒவ்வொரு ஜீவனுமே அடைய பெறணும். நல்ல அதாவது அன்பு கொண்ட ஒரு உள்ளங்களோட வந்து இணையணும், நல்லதெல்லாம் வந்து பேசணும், நல்லதெல்லாம் செய்யணும். இப்படி அந்த ஒருத்தர் கூடிட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க கலந்து செய்யக்கூடிய வேலை வந்து ரொம்ப ஆனந்த மையத்தை வந்து கொடுக்கும். மாதாஜி ஒன்னு சொல்றேன் மாதாஜி, இத்தனை சொந்தக்காரங்களுக்கு இழுத்து பிடிச்சு எல்லாம் பண்ணிட்டு ஒரு கொரோனாவுக்கு பயந்துட்டு ஒருத்தர் கூட வரல மாதாஜி. எங்க வீட்டுல அவர் கியூர் ஆயிடுச்சு, கொரோனா கியூர் ஆகி எங்க கிட்ட கையில கொடுத்துட்டாங்க அவரை. ஆனா ஒருத்தர் கூட உசுறு பயம் மாதாஜி. அதே கொரோனா வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அடுத்த மாசமே. அதனால உறவினர் மேலேயே வெறுத்து போச்சு மாதாஜி. ஒருத்தர் கூட வரல மாதாஜி. ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்தாங்க அத்தனை பேரும். ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவர் நல்லபடியா அனுப்பணும் மாதாஜி. என்ன மாதாஜி உறவினர்கள் அப்புறம் எல்லா சாவுக்கும் இவர் போனவர், எல்லா சாவுக்கும் இவர் போவார் மாதாஜி. ஆனா இவர் சேர்த்ததுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேர் வந்திருக்காங்க. சொந்தக்காரங்க பயம், உசுறு பயம் மாதாஜி. ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதே தானே, அவங்க நல்லா கவர் போட்டு வந்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க மாதாஜி. அப்ப எனக்கு வெறுத்தே போச்சு சொந்தக்காரங்க மேல. கரெக்ட், தட் இஸ் ரைட் ஆக்சுவலி. ஆனா என்னன்னா அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய திறன் கிடையாது. சோ அதாவது ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஆனா அந்த ரிலேஷன் வந்து பயத்தினால நாம எங்க மாதாஜி சொன்ன மாதிரி இருக்க கூடாது. அதே சூழ்நிலை நமக்கு கூட வரும் இல்லையா? அப்ப நம்மளுக்கு யாரும் வந்து கூட நிக்கலன்னா அப்ப நம்ம எவ்வளவு ஃபீல் பண்ணுவோம். வி ஷுட் ஆல்வேஸ் நம்ம அதாவது அடுத்தவங்களுடைய சூழ்நிலைய நம்ம அந்த நிலையில போய் இருந்து பார்த்தோம்னா அதனுடைய வலி வேதனை எல்லாமே தெரிய வரும். அப்சல்யூட்லி ரைட். பட் அந்த காலகட்டத்துல வந்து எல்லாருமே நம்ம கையில கொடுக்க மாட்டாங்க மாதாஜி. அவங்க அவர் கியூர் ஆனதுனால தான் நம்ம கையில முழுசா கொடுத்துருக்காங்க அவங்க. எனக்கும் கியூர் ஆயிடுச்சு, நானும் வீட்டுக்கு வந்துட்டேன், 2 பேருமே கியூர் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் அவரால் அந்த லங்ஸ் சரியில்லை, சுகர் பேஷண்ட், அதனால போயிட்டாரு மாதாஜி. கொரோனா எல்லாம் கம்ப்ளீட்டா அதை உணர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க கோயம்புத்தூர்ல. அங்கேயே பிரதர் இருக்காரு, வரல மாதாஜி. யாருமே வரல மாதாஜி. எல்லாம் அவ்வளவு உயிர் பலம். அப்படி இருந்தாலும் கொரோனால தானே ஒருத்தர் போயிருக்காரு மாதாஜி, அவங்க பிரதரே, பெரிய பிரதர். அது அவ்வளவு பயந்து வந்திருந்தாக்க ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஆத்மா அவர். எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் போவாரு, விட்டு கொடுக்காம. ரொம்ப வெக்ஸ் ஆகி அப்ப ரொம்ப வெறுத்து போயிட்டேன் மாதாஜி.
பரவாயில்ல. இப்ப உங்களுக்கு இவ்வளவு பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா? நீங்க அந்த அளவுக்கு ஆமா வெறுத்ததுனுடைய காரணம் இங்க பாத்தீங்கன்னா 35-40 ஆமா பேர் மாதாஜி. உங்களுக்கு உங்களை தெரியாதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்கல்ல இந்த இதுல, கண்டிப்பா இல்லையா? ஆமா மினிமம் நல்லா 35 to 40. தெரியும் இது ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்காங்க. அது அங்க நல்லா அவங்க சொல்றப்ப இது வரும், இந்த மேட்டர் வரும் நான் நினைச்சேன். கரெக்டா அவங்க சொல்லிட்டாங்க மாதாஜி. இப்ப எங்க அபார்ட்மெண்ட்ல எல்லாம் பாடி டொனேஷன் கொடுக்குறாங்க. யார்ட்டையுமே சொல்றது இல்ல. பாடி எடுத்துட்டு போன அப்புறம் வாட்ஸ்அப்ல சொல்றாங்க. நாங்கெல்லாம் வாட்ஸ்அப்ல ஆர்ஐபி சொல்றோம். இப்படி போயிட்டு இருக்கு மாதாஜி இப்போ. கிரேட் கிரேட். செத்தும் கொடுத்தான் சீதக்காதி வள்ளல்ன்ற மாதிரி மரணத்துக்கு பிறகும் இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸை அடுத்தவங்களுக்கு உபயோகப்படணும்ன்றதுக்காக நீங்க கொடுக்குறீங்க இல்லையா? தட் இஸ் ரைட். இட்ஸ் குட் திங் ஒன்லி இல்லையா? யாருக்கு இனிமே வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ் எல்லாம் எவ்வளவு ஹெல்த்தியா இருப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாம் ஜங்க் ஃபுட் தான் சாப்பிட்டுன்னு இருக்கும். ஜங்க் ஃபுட்டு, ஃபேட்டு இல்லையா? ஐவிஎஃப் சென்டரு, குழந்தைங்கள நார்மலா பிறக்க முடியாத அத்தகைய சூழ்நிலை, காலம் கடந்த திருமணங்கள், அதுக்கப்புறம் லைஃப் செட்டில் ஆனாதான் திருமணம், விதண்டவாதங்கள், அடம் பிடிக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய இந்த அதாவது இப்ப கரண்ட் ஜெனரேஷன் ரொம்ப ரொம்ப கடினமான ஜெனரேஷன். திருமணத்துக்கு தயாரா இருக்கக்கூடிய ஜெனரேஷனே இப்போ அவங்க அடுத்தவங்க நம்மளை சுத்தி என்ன நடக்கிறதுன்றத அனலைஸ் பண்றதே இல்லை. தட் இஸ் த வர்ஸ்ட் பார்ட். இப்போ இந்த மரணத்தை பத்தி நான் ஏன் சொன்னேன்னா, அந்த 2 பிரதர்ஸுக்குமே யாரோடையுமே அவங்க கனெக்டிவிட்டியே இல்லை. ஈவன் தந்தை பக்கம் அவங்க தந்தை வழியிலயும் கனெக்ஷன் கிடையாது. தாய் தரப்புல பாத்தீங்கன்னா எங்க பாட்டி எல்லாம் அந்த ஃபேமிலி பாத்தீங்கன்னா 8 குடும்பங்கள் ஆக்சுவலி. அதுவே ஒரு 50-60 பேர் இருப்பாங்க. அவங்களே போயிருந்தாலே சரியா போயிருக்கும். ஆனா அவங்கள கூட பாத்தீங்கன்னாக்கா 5-6 பேர் தான் வந்தாங்க. அப்படி ஆயிடுச்சு. சோ இவங்க வந்தவங்க கிட்டயும் அவங்க சரியா பேசல அப்படின்னுட்டு அதெல்லாமே நமக்கு என்னன்னா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, நாம தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாமே இருக்கணும். அந்த பாண்டிங் எடுத்த உடனே வராது கூட. அது அந்த தாய் பாத்தீங்கன்னாக்கா சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தாய் தந்தையர்களுடைய ரோல் மிக மிக முக்கியமானது. உறவினர்கள் தான் மரணித்த பிறகு தனக்கு என்ன நிகழப் போகிறது என்பது அந்த ஆத்மா அங்க மேல போய் கீழே நின்று கருட புராணத்துல பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதனால எதனா செய்ய முடியுமா? கண்டிப்பா எதுவுமே செய்ய முடியாது. இப்ப 11 நாட்கள் கண்டிப்பா அவங்க ஏதோ பண்ணணும் டெய்லி. அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காளா அப்படிங்கறதே மிகப்பெரிய கேள்விக்குறி. சோ தேங்காயை உடைக்கணும்ன்றதே தெரியல. அது நான் போய் சொன்ன பிறகுதான் உடைச்சாங்க. ஸோ அது மரணித்த பிறகு இமீடியட்டா ஒரு தேங்காயும் அந்த விளக்கெல்லாம் வைப்பாங்க. அந்த சாஸ்திரம் கூட பாத்தீங்கன்னாக்க பெருசா செய்யல. சோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனா ஏன்னா நம்ம கலாச்சாரம் இதெல்லாமே ரிலேஷன்ஷிப்பே இல்லாம போறதுனால தெரியாமலே போறது. ஒரு விதத்துல நம்ம சண்டை போட்டிருந்தாலுமே ரிலேஷன்ஷிப் இருக்கிறது பெஸ்ட். ரிலேஷன்ஷிப் இருக்கணும். வி நீட் டு கிரீஃப் ஆல்சோ. இல்லைன்னா அந்த துக்கத்தை நம்ம வெளிப்படுத்தாமலே இருந்தோம்னா அது நமக்கு பெரிய சைக்கலாஜிக்கல் இம்பாக்ட் வரும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. துக்கத்தை கிரீஃபிங் அந்த காலகட்டத்தில் இன்றைக்கும் வில்லேஜ்ல கிரீஃபிங் உண்டு. நீங்க போனீங்கன்னா மரணித்த வீட்டுல காலையிலே அழுவாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் துக்கத்தை அந்த எஸ்பெஷலி ஒரு விடோ ஆயிட்ட ஒரு அதாவது மனைவியானவள் கணவர் இணைந்து விட்டா அந்த பெண்மணிக்கு மாரல் சப்போர்ட் கண்டிப்பா தேவை இல்லையா? ஷி வில் ஃபீல் வெரி லோன்லி. இத்தனை நாள் கணவனையே நம்பி இருந்துட்டு அப்புறம் யாருமே இல்லையே என்ற ஒரு ஃபீலிங் வரும். அந்த சமயத்துல அந்த கூட இருக்கக்கூடிய பெண்கள் அந்த பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களே அந்த ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம். ஸோ அந்த கிரீஃபிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நான் ஒன் ஆஃப் த செஷன்ஸ் ஆஃப் பிரேமா மாதாஜி சொல்ல நான் கேட்டிருக்கேன். நான் இது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா அது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று இன்றைக்கு கூட நம்ம வில்லேஜ்ல இது நிகழ்ந்த வண்ணம் தான் இருக்கு. நாம போனா ஏதோ நமக்கு அது பெரிய அதிசயமா தெரியும். இது தேவையா? எஸ், போனவங்க தானே அப்படின்னு எல்லாருமே அந்த பக்குவ நிலையில இருக்கவே மாட்டாங்க. இப்ப நாமெல்லாம் பகவத்கீதை படிச்சதுனால ஓகே இந்த பக்குவம் தேவை. மரணம் உடலுக்கு தான், ஆன்மாவுக்கு கிடையாது. அவங்க மீண்டும் பிறவி எடுப்பாங்க, எங்கேயோ நல்லா இருப்பாங்க, இல்ல அவங்களுக்கு ஒரு வைகுண்ட பதவி அடைஞ்சிருப்பாங்க, மீண்டும் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்திருப்பாங்க, ஒரு நல்ல பிறவி கிடைச்சிருக்கும் அப்படிலாம் நமக்கு நினைக்க தோணும். இது பகவத்கீதையில புரிஞ்சவங்களுக்கு நினைக்கக்கூடிய ஒன்று. ஆனா எல்லாருக்குமே பகவத்கீதையினுடைய தாத்பரியம் தெரியாது இல்லையா? கண்டிப்பா தெரியாது. சோ அப்படிப்பட்டவங்க தே ஹாவ் டு டிபெண்ட் ஆன், அதாவது அந்த அவங்களுக்கு என்ன இன்டெலிஜென்ஸ் இருக்கோ, அவங்களுக்கு எந்த அளவுக்கு புத்தி இருக்கோ அதுக்கேற்றவாறு அவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவருடைய செயல்கள் எல்லாம் நிகழ்ந்த வண்ணம் இருக்கும்.
சோ அதனால நம்ம வந்து ஆன வரைக்குமே நம்ம வந்து இந்த கிரீஃபிங் எல்லாம் வந்து கண்டிப்பா செய்யணும். இருக்கிற வரைக்கும் எல்லோரிடத்திலுமே அன்பு பாராட்டணும். ஒருத்தர் நமக்கு வரலன்னா அதை வந்து நாம அந்த சமயத்துல நமக்கு கஷ்டம்தான். ஆனா அதே இதை வந்து நாம வந்து அடுத்தவங்களுக்கு என்றைக்குமே கொடுக்க கூடாது இல்லையா? சோ இந்த பாவத்தையும் நம்ம வளர்த்துக்கணும். இப்ப பிரேமா மாதாஜிக்கு கிடைக்கல இல்லையா, அந்த மாரல் சப்போர்ட் கிடைக்கல. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அடுத்தவங்களுக்கு மாரல் சப்போர்ட் பண்றதுக்கு கண்டிப்பா போவாங்க. பிகாஸ் she has gained the knowledge இல்லையா? இந்த ஞானத்தை எல்லாரும் மாதிரி நான் இருக்க மாட்டேன் மாதாஜி. நிச்சயமா கண்டிப்பா இருக்க கூடாது. மறந்துடுவேன் மாதாஜி. எல்லாத்தையும் அப்பப்போ மறந்துடுவேன். சண்டை போட்டாலும் மறந்துடணும். மறந்துடணும். சண்டை போட்டாலும் மறந்துடணும். நிறைய இன்சிடென்ட் நமக்கு ஞாபகம் இருக்காது இல்லையா? அப்பா சொல்லுவாரு, யாருக்கிட்டையும் ரொம்ப நாள் விரோதம் பார்க்க கூடாது. ஸ்கூல்ல கஷ்டத்தெல்லாம் போய் சொல்லுவேன். அப்ப சொல்லுவாரு மாதாஜி, யாருக்கிட்டையும் ரொம்ப நாள் விரோதமா இருக்க கூடாது, நீ போய் பேசணும் அப்படின்னு சொல்லுவாரு மாதாஜி எங்க அப்பா. ஆக்சுவலி விரோதம் என்பதே இருக்கவே கூடாது. இதுக்கு அஜாத சத்ரு யாருதான்? அந்த அஜாத சத்ரு நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோல படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது விரோதியே இல்லாதவர். ஏன்னா துரியோதனன் பாத்தீங்கன்னா எப்பவுமே யுதிஷ்டிரதான் இழுப்பான் இல்லையா? ஏன்னா தர்மம் அறிந்தவன். அவனுக்கே கஷ்டமான ஒரு நிலை ஏற்பட்டாலும் அவன் அந்த 10 பேர் முன்னாடி அவன் ஏத்துக்குவான். அவன் யார் இடத்துலயுமே பகைமை பாராட்ட மாட்டான். எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடியவன் அப்படிங்கிற அந்த உண்மையை அறிந்தவன் வந்து யாரு? துரியோதனன். அதனால அவனுக்கு ஏதாவது சாதகமான ஒரு சூழ்நிலை வரணும்னா அப்போ யுதிஷ்டனை பிடிச்சிடுவான். சோ அஜாத சத்ரு உண்மையிலே அந்த மாதிரி வந்து யாருமே கிடையாது. யுதிஷ்டனை போல யாருமே கிடையாது. நாம யுதிஷ்டரன் அளவுக்கு போகலன்னாலும் அட்லீஸ்ட் நாம வந்து ஒரு நார்மலான ஒரு மனிதராக இருப்பதற்கு நாம பழகி கொள்ளணும். என்றைக்கோ நடந்ததெல்லாம் நாம மனசுல வச்சுக்கவே கூடாது. தட் இஸ் ஆக்சுவலி ஹேவிங் எ இம்பாக்ட் நமக்கு இந்த பிரபஞ்சத்துல. இந்த இதுல வந்து நமக்கு கணவன் மகன் எல்லாமே வந்து இந்த பந்தங்கள் இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான். இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா சென்ற பிறகு there is no relationship, only relationship with eternal தான். அதாவது இந்த ஆன்மா வந்து வெறுமனே அந்த பரம்பொருளோட மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருக்கும். சோ இது நம்ம யாருடையது சித்திரகேது மன்னருடைய மகனை பத்தி நம்ம அவருடைய பாத்தீங்களா, அவருக்கு மகனே குழந்தைகளே கிடையாது இல்லையா? அநேக மனைவிமார்கள், 1000 கணக்குல மனைவிமார்கள், ஆனால் யாருக்குமே வந்து குழந்தை கிடையாது. சோ அப்போ அங்கிரா முனி மற்றும் வந்து நாரத மகரிஷியை வந்து சந்தித்து எனக்கு வந்து குழந்தை வேணும், ஏன்னா என்னுடைய இந்த அரச வந்து தொடர்வதற்கு வந்து ஒரு பிள்ளை வேணும் என்று கேட்பார். உன்னுடைய இது பிரகாரம் உனக்கு பிள்ளை கிடையாது, பிறந்தாலும் வந்து மரணம் என்பதுதான் ஏற்படும். நீ இப்போ பிறந்தப்ப நீ இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை அவன் உன்னை விட்டு செல்லும் பொழுது அதிக துக்கமாகும், அதனால உனக்கு தேவையே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனாலும் வந்து இந்த சித்திரகேது கேட்கவே மாட்டார். அதனால அவருடைய முதல் மனைவிக்கு வந்து குழந்தை பிறக்கும். அந்த பையனுக்கு வந்து ஹர்ஷ சோகா, அந்த பேர்லயே சோகம் இருக்கு இல்லையா? இதுதான் பிரேம மாத்தி சொன்னாங்க, ஹர்ஷ சோகா. சோ ஹர்ஷ சோகா அவன் வந்து அவன் வந்து இந்த மனைவியை வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பார் சித்திரகேது. குழந்தை கொடுத்த மனைவியை வந்து நல்லா பராமரிக்கும் பொழுது மற்ற ராணிகளுக்கு எல்லாமே வந்து கோபம் வருது. எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த குழந்தைக்கு விஷத்தை கொடுத்து கொன்னுடுறாங்க. சோ அந்த குழந்தையும் மரணித்து விடுகிறது. சோ இந்த பிரபஞ்சத்திலே இல்லாத துக்கத்தை வந்து சித்திரகேது வந்து ஃபீல் பண்ண அந்த சமயத்துல மீண்டும் வந்து அங்கிராமுனி மற்றும் வந்து நாரத மகர்ஷி அங்க வராங்க. இதுதான் உன்னை முன்னாடியே சொன்னேன், நீ எவ்வளவு சந்தோஷப்பட்ட, அதான் அந்த பிரபஞ்சமே அந்த குழந்தைதான் அப்படிங்கிற நிலையில சித்திரகேது இருந்தார் இல்லையா? அந்த மாதிரி இந்த நம்ம பிள்ளைகள் தான் உலகம், நம்முடைய மனைவிதான் உலகம், கணவன் தான் உலகம் அப்படிங்கிற அந்த இது வரவே கூடாது. எஸ், நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆஸ் எ ஃபேமிலியா நம்ம எல்லாருமே அன்பு கொண்டு வாழணும். எல்லாரும் சேர்ந்து இறைவனிடத்துல வந்து அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. ஆனா இந்த இடத்துல சித்திரகேது பீயிங் எ கிரேட் டிவோட்டி கூட இல்லையா? அதன் பிறகு அந்த மரணித்த அந்த ஆத்மாவை வந்து அழைப்பாங்க. அப்போ அந்த சித்திரகேது வந்து குழந்தை போகாதன்ற அந்த அழுகையை கேட்டு, நான் யார் உங்களுடைய மகன், நான் உங்களுடைய மகனா, நான் எந்த பிறவில உங்களுக்கு மகன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் அந்த ஆத்மா வந்து சித்திரகேதுவை கேட்கும். அப்பதான் ஆத்ம ஞானத்தை வந்து சித்திரகேது பெறுகின்றான். அதுக்கப்புறம் காட்டை நோக்கி தவம் இருந்து இல்லையா?
சோ அதெல்லாம் முடிஞ்சுதான் பார்வதி தாயாருடைய சாபம் எடுத்து இல்லையா, அடுத்து வந்து ஒரு அசுரனாயி, அடுத்து விருக்ஷாசுரனாயி, அதுக்கப்புறம் அவன் மரணித்த பிறகு அவனுக்கு மோட்சம் கிடைக்கின்றது இல்லையா பகவான் இடத்துல. ஏன்னா அவனுடைய ஆஸ்டாரிட்டிஸ், அவன் சித்திரகேதுவாக இருந்தப்போ அவன் செய்த அந்த அதாவது தவங்கள் இல்லையா, இதெல்லாம் நல்ல கர்மங்கள் எல்லாம் அவனை வந்து பகவானிடத்துல போய் சேர்த்தது என்பதும் இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால ஆத்மா அநேக பிறவிகளை கண்டது. இந்த உடலை விட்டு சென்ற பிறகு இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட சொந்தங்கள் எல்லாமே வந்து தனக்கு இல்லை என்பதை வந்து அதுக்கு கண்டிப்பா தெரியும். ஆனா எப்ப அது எது வரைக்கும் அந்த அதாவது சூக்ஷ்ம உடலோடு இருக்கோ அது வரைக்கும் அதுக்கு புரியாது. எப்ப அது விடுதலை அடைகின்றதோ அப்ப அதுக்கு கண்டிப்பா தெரியும். இது கண்டிப்பா நடக்கும். சூக்ஷ்ம உடல் இருக்கிற வரைக்குமே இந்த மனசு, புத்தி, அகங்காரம் இந்த மூன்றுமே வந்து அதனுடைய பதிவுகள் எல்லாமே அதுல இருக்கும் இல்லையா. இந்த மரணம் வரும்போது இத்தனை ஜென்மங்கள் என்னென்ன இருக்கோ எல்லா பதிவுகளுமே அதுல இருக்கும். அதனால அதுக்கு கண்டிப்பா தெரியும். ஆனா அதே வந்து மோட்சம் அடைந்தவர்களுக்கு வந்து அந்த சூக்ஷ்ம உடலும் நீங்கிய நிலையில இருக்கும். வெறும் ஆத்மா மட்டும்தான், உன்னதமான ஆத்மா இறைநிலை அடைந்து இறைவனோட மட்டும்தான் அது சம்பந்தத்தை ஏற்படுத்தும். சோ இங்க பார்வதியினுடைய அந்த சகோதர பாசம் இதெல்லாமே பௌதிக ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதையும் நமக்கு ஒரு குறிக்கோளாக நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. மொழிபெயர்ப்புல என்ன தெரியுது நமக்கு, தேர் ஆல் மெட்டீரியலிஸ்டிக் பாண்டிங் தான் இல்லையா. பாசமுள்ள உறவினர்கள் அனைவரும் இருப்பார்கள், அங்கே சென்றால் அவர்களை ஒரு சேர காண இயலும். எஸ், எல்லாருமே காணணும், எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டணும் அப்படின்னு இருக்கணும். ஆனா அதுக்காக பௌதீக அட்டாச்மெண்ட் வந்து நாம அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடாது. அதுதான் நாம செய்யக்கூடிய தவறு. ஒன்னு இருந்தா ஒரு எக்ஸ்ட்ரீம் எல்லாரோடையுமே இருப்போம், ஒன்னு இல்லைன்னாக்கா கட் ஆஃப் பண்ணிட்டு நாம பாட்டுக்கு தூரமா இருக்கும். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஒரு மிதமான நிலையில வந்து இருந்தாதான் நாம யோகி ஆக முடியும் இல்லையா. அதிகமாக உண்பவன், அதிகமாக விழித்திருப்பவன் இல்லையா, மிக குறைவாக உண்பவன், மிக குறைவாக வந்து உறங்குபவன், இவன் எல்லாம் என்றைக்கும் யோகியே ஆக முடியாது. நாம் எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீம் சைட்ல தான் நம்மளுடைய செயல்களை எல்லாம் செய்கின்றோம். ஒரு மிதமான பக்குவத்துல வந்து எடுத்துட்டு போகிறதே கிடையாது. அப்படிப்பட்ட மிதமான நிலையில் சென்றால் நாம இங்க இருக்கும் பொழுது விடுதலை அடைந்த தன்மையில் இருப்போம். சோ நம்முடைய அன்பு பக்தி எல்லாமே இறைவன் பாதங்களை சமர்ப்பித்திருப்போம். இங்க இருக்கக்கூடிய அனைவரோடத்திலுமே வந்து அன்பு பாராட்டுவோம். நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்தும் இந்த பிரபஞ்ச நன்மைக்கானதாகவே இருக்கட்டும் என்ற பிரார்த்தனைகள் இருக்கும் இல்லையா. ஒரு ஸ்பெசிபிக் லாபத்திற்காகவோ கண்டிப்பாக பிரார்த்தனைகள் இருக்காது இல்லையா. இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு உயிர்வாழினுடைய நிலையும் நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சோ மேலும் அங்கே பறந்து கொண்டிருக்கும் வண்ண கொடிகளையும் முனிவர்கள் செய்யும் வேள்வி சடங்குகளையும் கூட காண இயலும். எனவே அங்கு செல்வதற்கு நான் அதிகம் விரும்புகின்றேன்னு சொல்றாங்க யாரு, பார்வதி தாயார். சோ முன்னரே கூறியுள்ளபடி மாமனுக்கும் மருமனுக்கும் இல்லையிலே கருத்து வேறுபாடு நிறைய இருந்ததால சதியால வந்து தன்னுடைய தாய் வீட்டுக்கு வந்து அடிக்கடி செல்ல முடியவில்லை. சோ போக அதிக நாள் ஆயிற்று. இப்பொழுது அங்கே தனது சகோதரிகள், தனது அன்னையின் சகோதரிகள் மற்றும் அவர் கணவர்கள் அனைவரும் இருப்பார்கள். அவர்களை காண வேண்டும் என்று சதியின் மனம் வந்து அவாவாவியது, அப்படின்னா ஆசை கொண்டது. பெண்களுக்கே உரிய நிலைதான் இயல்பினால் தானும் தனது சகோதரியை போல தன்னை நன்றாக அலங்கரித்துக் கொண்டு தன் கணவனுடன் அங்கே செல்ல வேண்டும் என்று விரும்பினாள் இல்லையா. பெண்ணுக்கே உரியது. அப்பதான் நிறைய முன்னன்னைக்கு நைட்டு தான் வந்து சகோதரன் சகோதரியோட வந்து வாதம் பண்ணி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா. ஆனா அடுத்த நாளே மனசு கேட்காம கிளம்பி ஊருக்கு போகும். இதுதான் உண்மையான நிலை கூட. உண்மையில் ஏன்னா மனசு எமோஷனல், பெண்களுக்கு வந்து எப்பவுமே எமோஷனலி டைடு. சோ தன்னுடைய என்ன இருந்தாலும் நம்ம அம்மா வீடு போகணும் அப்படிங்கிற அந்த மனசு இருக்கும். அவள் தான் மட்டும் தனியாக போகணும்னு நினைக்கல. இந்த இடத்துல நம்ம அதை டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஏன்னா தன் கணவனோடே செல்லணும், அதுதான் கௌரவம் என்பதும் அவங்க புரிஞ்சிருந்தது. திவ்ய ஏதத் ஆச்சரியம் அஜாத்ம மாயையா விநிர்மிதம் பாதி குணத்ரயாத்மகம் ததாபிஹம் யோஷேத் அதத்வ விச்சதே தீனாதி த்ருக்ஷே பவமே பவர்ஷிம். துவயி உங்களிடத்தில் ஏதத் இந்த ஆச்சரியம் அஜ ஓ சிவபெருமானே, ஆத்மக மாயையா பரமபுருஷ பகவானின் புறச்சக்தியினால் விநிர்மிதம் படைத்தது, பாதி தோன்றுதல், குணத்ரய ஆத்மஜம் ஜட இயற்கையின் முக்குணங்களின் எதிரெதிர் செயல்களினால், ததா அபி இருந்தும் கூட, அகம் நான், யோஷித் பெண், அதத்வ வித் மெய்யறிவில் தேர்ந்தவள் இல்லை, சா மேலும் தே உங்கள், தீனா இயலாதவள்,
தித்ருஷே காண விரும்புகின்றேன். பவ ஓ சிவபெருமானே, மே எனது, பவக்ஷிதம் பிறந்த இடத்திற்கு. மேலும் சதி என்ன பேசுறாங்கிறத பார்க்கலாம். இந்த உலகமானது ஜட இயற்கையின் முக்குணங்களின் எதிரெதிர் செயல் விளைவுகளால் அல்லது பரமபுருஷ பகவானின் புறசக்தியினால் வந்த வியக்கத்துக்கு படைப்பாகும். எஸ், இது பகிரங்க ஆற்றலால் படைக்கப்பட்டது இல்லையா? சோ மேலும் இங்கே செயல், ஆக்ஷன், ரியாக்ஷன் எல்லாமே இருக்கும் இந்த 3 குணங்களுடைய அடிப்படையில. அதனால்தான் நாம அந்த செயல்களுடைய விளைவுகளால் தான் நாம் இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துட்டே இருக்கும். மேலும் இவ்வுண்மை நீங்கள் அறியாததல்ல, இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா எனக்கு இதனுடைய இது எல்லாமே அறியாத ஏழை பெண், நான் இதெல்லாம் ரொம்ப புரிஞ்சுக்கிறது கிடையாது. மெய்யறிவில் நான் தேர்ச்சி அற்றவள் ஆகையினால் எனது பிறந்த இடத்தினை மீண்டும் ஒரு முறை காண்பதற்காக விழைகின்றேன். சோ அதாவது சிவபெருமான் இருக்கிறது ததாசக்தி நிலை இல்லையா? இஸ் எபோவ் த ஜீவாத்மா நிலையில இருக்கார். அதனால அவருக்கு உண்மையான தாற்பயம் என்னன்றது தெரியும். ஆனா சதியினுடையது அவ்வாறு கிடையாது. அவள் பௌதீக இதுல இருந்துதான் அவள் பேசிட்டு இருக்கான். சோ ஜட இயற்கையின் முக்குணங்களில் எதிரெதிர் செயல் விளைவினால் தோன்றிய இப்பௌதிக உலகின் பல தோற்றங்களில் பளபளப்பான தோற்றங்களின் நேரத்தில் சிவபெருமான் பற்றுடையவர் அல்ல அப்படின்னா எதையுமே அவர் விரும்புறது கிடையாது. அதனாலதான் அவர் ஆண்டியா கைலாலத்துல உட்கார்ந்துருக்கார் தியானத்துல. சதி என்னும் தாட்சியாயனி அதை நன்கறிவாள் ஆக்சுவலி. ஆகையினாலே அவரை அஜ என்று புகழ்கின்றாள். அதாவது பிறப்பு இறப்பு என்னும் கட்டுக்களை கடந்தவர், தனது நிலையான இருப்பினை உணர்ந்தவர் என்பதை பொருளாகும். எஸ், அஜா மீன்ஸ். சோ ஆனால் புறத்தோற்றம் அல்லது பிரபஞ்ச தோற்றம் என்னும் மாறுபட்ட தன்மையினை உண்மை என்று ஏற்றுக்கொள்ளும் மாயை தங்களிடம் கிடையாது. அப்படின்னா இதெல்லாமே நிரந்தரம். உண்மை என்றால் நிரந்தரம். இதெல்லாமே தற்காலிகம் என்பதை சிவபெருமான் நன்கு அறிந்தவர் தான். அதனால அவர் அந்த மாதிரி புரிஞ்சு கொண்டால் நமக்கு எந்த விதமான ஏக்கங்களோ எதிர்பார்ப்புகளோ இருக்காது இல்லையா? சோ ஏனென்றால் நீங்கள் தன்னை உணர்ந்தவர் ஆவீர்கள், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். தங்களை பொறுத்தவரை சமூக வளர்ச்சியின் கவர்ச்சி, தந்தை, தாய், சகோதரி என்னும் மாயை உறவு முறைகள் எல்லாம் ஏற்கனவே முடிந்து விட்டன. அதாவது சிவபெருமான் அந்த நிலையெல்லாம் கடந்து விட்டார் என்று இந்த இடத்துல சதி மேற்கோள் காட்டுகிறார். எஸ், எல்லாமே நம்ம பௌதீக முறையில தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அது எல்லாமே நிரந்தரமற்றவை, தற்காலிகமானவை என்பதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஆனா இதை உணர்ந்தவர் யாரு? சிவபெருமான் என்று இங்க யாரு சதி மேற்கோள் காட்டுகிறார். மேலும் நானும் மெய்யறிவினை உணர்தலின் வளர்ச்சி அடையாது, இவங்களுக்கு இன்னும் அந்த பக்குவம் வரலன்றாங்க. எனவே இவைகள் எல்லாம் எனக்கு உண்மை போல தோன்றுகின்றது. அப்படின்னா இந்த உறவு முறைகள் எல்லாமே உண்மை என்று அவள் நம்புகிறாள். அப்படின்னா பாடிலி ஐடென்டிபிகேஷன் இல்லையா? ஆன்மீக உலகின் இந்த முரணான தன்மைகள் உண்மை என்று மதியோரை ஒத்துக்கொள்வர். புறசக்தியின் மாயலால் உழல்பவர்களே இதனை உண்மை என்று ஒத்துக்கொள்பவர் இல்லையா? பகிரங்க சக்தியின் மீது யாரு செயல்படுகிறார்களோ அதுவே ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்கதான் எப்பவுமே மாயையில இருக்காங்க அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஆன்மீக உணர்தலில் வளர்ச்சி அடைந்தோர் இந்த மாயையை நன்கறிவர். சோ யாராவது ஸ்பிரிச்சுவலி எலிவேட் ஆயிருந்தா அவங்களுக்கு இது மாயை என்பதை அவங்களால கண்டிப்பா புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் என்னை பொறுத்தவரை தன்னை உணரும் அறிவு என்னிடத்தில் இல்லை, நான் ஏழை. ஆகையினால் இவ்வுண்மைகள் எனக்கு தெரிகிறது, பிறந்த இடம் என்று அழைக்கிறது, அதனை காண நான், அதாவது ஷீ இஸ் டோட்டலி அட்ராக்டட் இல்லையா? சோ அவங்களுடைய ப்ரையாரிட்டி என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த அங்க போய் நம்ம பார்க்கணும், அந்த யாகத்துல கலந்துக்கணும், அது ஒன்றுதான் இலக்காக வைத்திருந்தாள். மேலும் தனது உடலின் மீதும் பிறந்த இடத்தின் மீதும் இது போன்ற பற்றுதல் மீது பற்று வைப்பவர்களை பாகவதம் ஒரு கழுதையாக அல்லது பசுமாடாக கருதுகிறது. ஓகே, அதாவது இந்த பௌதீக ரிலேஷன்ஷிப் எல்லாமே நித்தியமானது என்று உணர்பவர்கள் அதாவது பாகவதம் என்ன சொல்றது, அவங்கள ஒரு கழுதை அல்லது பசுமாடாக கருதுகிறது. சதி இவ்வுண்மைகளை எல்லாம் நிச்சயம் தன் கணவனிடமிருந்து அறிந்திருக்க வேண்டும். ஏன்னா இவ்வளவு அசோசியேஷன் ஆன பிறகு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ இது நம்ம இந்த சுபாவமாக கூட மாறிடுவோம். நம்ம சில சமயத்துல கணவனுடைய சுபாவம் மனைவி கண்டிப்பா தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதே மாதிரி கணவனுடையதுமே மனைவிடத்துல கண்டிப்பாக ஏற்படும். சோ இப்படி ஆனா இந்த அசோசியேஷன் இருந்தும் சிவபெருமானுடைய நிலை மிக மிக உயர்வான ஸ்தானம் என்பதை அறிந்திருந்தோம்.
தான் அந்த அந்த மாதிரி ஒரு நிலையில தானும் செல்லணும்ன்ற அந்த இம்பாக்ட் எதுவுமே ஏற்படுத்தி கொள்ளல, பாதிப்பு எதுவும் ஆகவே இல்லை சக்திக்கு, இல்லையா? அதுதான் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார். ஸோ அப்படின்னா அவங்களுடைய பாடிலி ஐடென்டிபிகேஷன் பிளாட்ஃபார்ம்ல தான் அவங்க இன்னும் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத வந்து இந்த பர்பட்ல இருந்து நாம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை நான் சொல்லல, பிரபுவாதர் இந்த இடத்துல வியாக்கியானம் எழுதியிருக்காரு, அதுதான் நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ ஆனால் அவள் ஒரு பெண்ணாக இருந்ததினால் யோசித் ஜட பொருள்களின் கவர்ச்சியிலேயே பேர் ஆர்வம் வந்து கொண்டிருந்தாள். இந்த யோசித் அப்படிங்கிற வார்த்தை வந்து அனுபவிக்கப்படுபவர், நாம் எல்லாருமே அனுபவிக்கப்படுபவர் தான். நம்மளை அனுபவிப்பவர் என்பது சொல்லப்படுவது யாரு? அந்த பரமாத்மா, ஜீவாத்மா வந்து அனுபவிக்கப்படுவது. மேலும் ஆன்மீக முன்னேற்றத்தில் யோசித்தின் கூடிய தொடர்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனெனில் யோசித்தின் கைகளில் விளையாட்டு பொம்மையாக இருந்தால் ஒருவனது ஆன்மீக வளர்ச்சியானது உடனடியாக நின்று போகும். சோ அதனால்தான் பெண்ணின் கைகளில் விளையாட்டு பொருளாக இருப்பவர்கள் இந்த யோஷித் கிரீடா மிருகஷி அப்படின்னா ஆன்மீக உணர்தலில் வளர்ச்சி அடைய முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கு. சோ இதுல இருந்து நமக்கு என்ன கருத்து நாம தெரிஞ்சுக்கணும்னா, யோகத்தில் நிலை பெறுபவர்களுடைய செயல்பாடு என்ன என்பது இந்த பேராகிராஃபில் படிச்சோம். இதுக்கு உதாரணம் சிவபெருமானே. ஒரு பௌதிகவாதியாக இருந்து தான் செய்ய வேண்டியது என்ன என்பதை வந்து எண்ணிக்கொண்டு அதற்காக பிரயத்தனம் செய்தது பார்வை தாயாரும் கூட. ஆனா இவை அனைத்திற்கும் மேன்மையானது எதுனாக்கா இறை தொண்டு, அந்த இறை வழியில போகிறது. அது ஒண்ணுதான் நாம இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம எடுத்துக்கணும். இன்னொரு ஸ்லோகம். பஷ்ய பிரயந்தீர் அபவான்ய யோஷிதோ அபி அலங்கிருதா காந்தா சகா வரூதச யாஷ்யாம் விரஜத்வி திதிகண்ட மண்டிதம் நவோ விமானை கல ஹம்ச பாண்டுபிஹி. மேலும் வந்து சத்ரி வந்து தொடர்கிறாள். ஆக்சுவலி அதாவது பார்க்கடலை கடையும் பொழுது விஷம் வந்தப்போ அதை வந்து பருகி, இல்லையா? அப்ப வந்து சத்தி சொல்லுவாங்க, அங்கேயே நிறுத்துவாங்க. கழுத்திலே நின்று நீலகண்ட என்று அவருக்கு இன்னொரு நாமமும் உண்டு, இல்லையா? சோ பைஷ்ய சற்று காண்பதற்கு, பிரயாந்தி செல்லது, அதாவது செல்வது, பிரயாந்தி செல்வது, செல்லது கிடையாது. அபவ ஓ பிறப்பற்றவரே, அந்நிய யோசித பிற பெண்கள், அபி நிச்சயம், அவா கிருத அலங்கரித்து கொண்டு, மேலும் வந்து காந்த சகா தங்கள் கணவர் மற்றும் நண்பர்களுடன், வாருதச மேன்மையானோர், யாசம் அவர்கள், ரஜதபி பறந்து கொண்டு, சிதிகண்ட அதாவது நீலகண்டரே, மண்டிதம் அலங்கரித்தல், நவ வானம் விமானங்களுடன், ஹவஹம்ச அன்னங்கள், பாண்டுபிகி அதாவது வெண்மை. சோ பிறப்பிலியே அப்படின்னா இவருக்கு வந்து பிறப்பு இறப்புனுடைய அந்த இதுல இருந்து அவர் வந்து கம் அவுட் ஆஃப் தட், அந்த பிறப்பிறப்பு அற்றவர் என்று சொல்லப்படுகிறது. ஓ நீலகண்டரே, எனது உறவினர்கள் மட்டும் அல்ல, மற்ற பெண்களும் கூட ஆடை அணிகலன்களால் தங்களை அலங்கரித்து கொண்டு தங்கள் கணவர்களுடன் நண்பர்களுடன் அங்கே சென்று கொண்டிருக்கின்றனர் என்று சொல்றாங்க. தன்னுடைய உடன்பிறப்புகள் மாத்தம் கிடையாது, யாரெல்லாம் அழைச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே அங்கே கணவன் மனைவியோட வராங்க அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல யாரு சதி வந்து எடுத்துரைக்கிறாள். வெண்மை நிற அன்னப்பறவைகள் போல வானில் பறக்கும் அவர்களது விமான கூட்டங்கள் பார்ப்பதற்கு ரொம்பவுமே பிரமிப்பா இருக்கு அப்படின்றது. இப்ப ஏரோப்ளேன்ல கண்டுபிடிக்க எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், எவ்வளோ இன்புட். ஆனா அந்த காலகட்டத்துல நேத்துதான் என்னென்னு பிரபு சொல்லியிருந்தார் இதே எக்ஸாம்பிள். அப்ப எந்த பெட்ரோலும் டீசலும் கிடையாது, ஆனா இன்னும் ஃபாஸ்டா வந்து கடந்து செல்வதற்கான விமானங்கள் எல்லாம் இருந்தது. சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் லெவல், இறைவனுடைய செயல்பாடு, இதெல்லாம் நாம கண்டிப்பா எதுவுமே அவருடைய உத்தரவின்றி எதுவுமே இந்த இடத்துல நிகழ்வது கிடையாது. இங்கே சிவபெருமான் அபவ என்று அழைக்கப்படுகிறார். இதன் பொருள் பிறப்பற்றவர் என்பதாகும், இல்லையா? இஸ் அபவ் த 3 மோட்ஸ்ல இருக்காரு. சோ ஆனா குவாலிட்டிஸ்ல வந்து 84% ஆஃப் த சுப்ரீம். சோ ஆனா பிரம்மாவுக்கு வந்து 78, அவரையும் தாண்டி இருக்கார். அதனால்தான் அவரை விட வந்து பெரிய லெவல் என்று சொல்றது. பிரம்மதேவனும் ஸ்வயம்பு எனப்படுவார். ஏன்னா
அவர் உந்தி சீழிலிருந்து பிறந்தவர். காரணம், அவர் எந்த ஒரு மனிதனுக்கோ அல்லது ஜட பொருளுக்கோ பிறக்காது பகவான் விஷ்ணுவின் உந்தி சூழிலிருந்து வந்த தாமரை மலரில் பிறந்தவர் ஆவார். சிவபெருமான் இங்கே அபவ என்று அழைக்கப்படுகிறார். பௌதீக துன்பங்களினால் பாதிக்கப்படாதவர் என்று பொருள். அபவ என்னும் வார்த்தை வந்து சோ எந்த சங்கடங்கள் வந்தாலுமே, அதாவது சந்தோஷம் துக்கம் எல்லாமே ஒன்று போல பாவிக்கக்கூடியவர் இல்லையா. சோ அப்படிப்பட்ட ஒரு நிலையை கொண்டவர். இதெல்லாம் இங்கே நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். திஸ் இஸ் அ ரொட்டீன் லைஃப் அப்படிங்கறத வந்து சிவபெருமானுக்கு தெரியும். ஜீவன்கள் இந்த படைக்கப்படுகிறது, ரட்சிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது இல்லையா. மரணம் என்பது உண்டு. சோ இதெல்லாம் வந்துகிட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செயல்கள் தான். இதுல வந்து நம்ம சுகப்படுறதுக்கோ துக்கப்படுறதுக்கோ எதுவுமே கிடையாது அப்படிங்கிற தத்துவத்துல இருக்கக்கூடியவர் அவர். ஆனா நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள் இல்லையா. ஆனா நமக்கு சந்தோஷம் வந்தாலும் சந்தோஷப்படுறோம், துக்கம் வந்தாலும் துக்கத்தை அனுஷ்டிக்கிறோம் இல்லையா. ஆனா அதை வந்து பக்குவமாற்றிக் கொள்வதுதான் இதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது, இதெல்லாம் ஒரு நாள் வந்து நாமளும் அதை கடந்து செல்ல வேண்டிய ஒரு பாதை இருக்கு. அவங்களுக்கு இன்னைக்கு வந்ததுன்னா நாளைக்கு நாமளும் எந்த பாதையை தான் கடக்க வேண்டியிருக்கும். அதனால மீண்டும் பிறவாத ஒரு நிலை எதுவோ அட்லீஸ்ட் அதையாவது நம்ம முயற்சி பண்ணலாம். இங்க வந்து மறுபடியும் வந்து துக்காலயம் அசாஸ்வதம் இந்த நிலையில வந்து நாம விழவே கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். அதற்கு நாம் என்ன செய்யணுமோ அந்த செயல்களை நாம கண்டிப்பா செய்யணும். ஓகே. சோ சிவபெருமான அளவுக்கெல்லாம் நம்மளால போக முடியாது. ஏன் பிரம்மர் அளவுக்கு கூட நம்மளால போக முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்மளால முடிஞ்ச நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் இல்லையா, நல்ல உள்ளத்தையுமே, கலங்கங்கள் எல்லாமே காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம், இந்த 6 விதமான வன்மங்கள் இருந்து நாம இதெல்லாமே அழுக்குதான். திஸ் ஆர் த லேயர்ஸ். அந்த ஆத்மா மேல படிஞ்சிருக்கக்கூடிய அழுக்கு. இது எல்லாம் விட்டுறணும். கோபம் விட்டுறணும் இல்லையா, இந்த லோபத்தை விட்டுறணும், மோகத்தை விட்டுறணும். பௌதிகத்துல இதெல்லாம் எந்த பௌதிக வஸ்துக்கள் மேலும் நம்ம இதை வச்சுட்டாலே நமக்கு அது ஜீவனா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், அதையெல்லாம் மடைமாற்றி நாம் என்ன பண்ணணும், அதாவது ஆசையை வந்து மடைமாற்றி இறைவன் தாள் கொண்டு போகணும். அதே மாதிரி பொறாமையை விட்டுறணும். பொறாமை என்பது நமக்கு நாத்திக தன்மையை வந்து அபிவிருத்தி செய்துவிடும். அதனால பொறாமையை நம்ம விட்டுறணும். அது என்னைக்குமே நம்மள வந்து நல் பாதைக்கு இட்டு செல்லாது. சோ சதி சிவபெருமானை திருப்திப்படுத்துவதற்காக தனது தந்தையின் உறவினர் அல்லாத அந்நியர்கள் கூட அங்கே செல்லும் பொழுது அவர் சொந்த மகளாக தன்னை பற்றி என்ன சொல்வது என்று கேட்கிறார் சிவபெருமான் கிட்ட. சோ சொந்த மகள் நானு, என்னுடைய தந்தையினுடைய யாகம் நடக்கிறது, எனக்கு போகணும்ன்ற ஆசை இருக்கு. அதாவது ஒரு நண்பர்களா இருக்கலாம், சாதாரண அவங்க யாரையெல்லாம் அடைச்சாரோ அவங்க எல்லாம் வந்திருக்கலாம், அவங்க எல்லாம் உறவினர் கூட கிடையாது. அவங்க எல்லாரும் சென்று கொண்டிருக்கும் பொழுது நான் செல்லவில்லை என்றால் எப்படி அப்படிங்கிற ஒரு ஜஸ்டிபிகேஷன் இந்த இடத்துல இல்லையா. சுத்தி கித்தி நாம் இப்படிதான் வந்து கணவரிடத்துல இப்படிதான் பெண்கள் பேசுவதே நிறையவே. ஸோ தட் அப்புறம் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டுடுவாங்க. அந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கிறது இந்த காலகட்டங்கள் எல்லாமே. சிவபெருமான் இங்கே, ஆனா சிவபெருமான் இங்க அவர் விட மாட்டார், அழைக்கப்படுகிறார். கடலிலிருந்து எழுந்த நஞ்சினை தான் விழுங்கி அதனை வயிற்றுக்குள் செல்லாமலும் வெளியிலே துப்பாமலும் தொண்டையிலே நிறுத்தி கொண்டார். அதனால் அவரது தொண்டை நீல நிறமாக மாறியது. அது முதற்கொண்டு அவர் நீலகண்டர் என்று அழைக்கிறார். ஏன்னா அடுத்தவங்களுடைய நன்மைக்காக அவர் தன்னையே வந்து, அதாவது தன்னை பற்றி கவலைப்படல. அவர் பிறரின் நன்மைக்காகவே சிவபெருமான் நஞ்சினை தான் உட்கொண்டார். அமிர்தம் எடுப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் கடலை கடைந்த பொழுது முதலில் விஷம் தோன்றியது. அவ்விஷ கடலினால் மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடாதே என்பதற்காக சிவபெருமான் வந்து கடல் நீர் முழுவதுமே தானே குடித்து விட்டார். பிறர் நன்மைக்காக மிகப்பெரிய விஷக்கடலையே குடித்த அன்புள்ளம் கொண்டவராயிற்றே அவர். ஹையர் குவாலிட்டிஸ் இல்லையா. ஸோ இதெல்லாம் நாம கூட கணவரை வந்து புகழ்ந்து, ஸோ அந்த புகழ்ச்சியில வந்து அவர் வந்து அப்புறம் நாம ஒரு கொஸ்டின் கேட்கும் பொழுது, அதாவது நம்ம ஏதாவது போகணும்ன்ற ஒரு பர்மிஷன் கேட்கும் பொழுது அவங்க அப்ப ஈஸியா கொடுத்துருவாங்க இல்லையா. இந்த ஒரு எக்ஸாம்பிள். ஏன் நடைமுறையில் இதெல்லாம் நிகழ்ந்த வண்ணம் தான் இருக்கிறது. சோ அப்படி இருக்க தனக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட தன் மனைவியே அவள் தந்தை வீட்டிற்கு செல்ல வேண்டி கேட்டுக்கொள்ளும் பொழுது அன்பு மிகுந்தவர் அவர் அதற்கு அனுமதி வழங்கித்தானே செய்வார். ஏன்னா அவர் தான் கருணை இல்லையா, ஹையஸ்ட் லெவல் கம்பேஷன் சிவபெருமானுக்கு. அதனால அவர் அனுமதி கொடுத்துருவார் என்ற ஒரு நம்பிக்கை. கதம் சூதாய பித்ருகேஹே கௌதுகம்
நிசம்சய தேஹேஸ்வரவர்ய நீங்கதே அநாஹுதா அபியந்தி சௌஹுர்தம் வர்த்தூர் குரோர் தேஹா கிருதஸ்தகேதனம். இல்லையா? தேவர்களில் சிறந்தவரை இன்னும் புகழாரங்களை சுட்டி கொண்டிருக்கிறார் சதி. இல்லையா? தனது தந்தையின் இல்லத்தில் ஒரு விழா நடக்கப் போவதை கேள்விப்பட்ட பிறகும் கூட ஒரு மகளின் உடல் எவ்வாறு துடிக்காது இருக்கும். தன்னுடைய நிலையை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. நம்மை அழைக்கவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். அழைப்பில்லாவிட்டாலும் கூட ஒருத்தி தனது கணவன், நண்பன், குரு மற்றும் தந்தையின் இல்லத்திற்கு செல்வதில் எந்தவித தவறும் இல்லை. இதெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும். அம்மா வீட்டுக்கு அழைச்சாதான் போகணும் அப்படிங்கிறது கிடையாது. இல்லையா? கணவன் வீட்டுல வந்து அழைச்சாதான் கணவன் வீட்டுக்கு வரணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல அவர் என்கிட்ட பேசல, அவர் கூப்பிட்டாதான் நான் வருவேன் சொல்லக்கூடியவங்களும் உண்டு. இல்லையா? அநேக டைவர்ஸ் கேசஸ் எல்லாம் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஒன்லி பிகாஸ் ஆஃப் ஈகோ தான். ஆனா இந்த எந்த இடத்துக்கெல்லாம் வந்து அழைப்பில்லாமல் போகலான்றத வந்து சதி, இல்லையா? சோ தாயாரே வந்து எடுத்துரைக்கிறாங்க இந்த இடத்துல. கணவன், நண்பன், குரு மற்றும் தந்தை, அதாவது அம்மா வீட்டுக்கும் சரி, கணவன் வீட்டுக்கும் சரி, நண்பன் வீட்டுக்கும் சரி, குரு இடத்திற்கும் சரி, நாம அழைக்கலன்னாலும் போகலாம், அது தவறு கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இந்த 4 வீடுகளை நோட் பண்ணி வச்சுக்கணும் நம்ம. அப்ப அந்த இடத்துல நமக்கு ஈகோவே இல்லாத ஒரு நிலைக்கு போயிடணும் நம்ம. தன்மே பிரசீதேதம் அம்ரத்ய வாஞ்சிதம் கர்த்தும் பகவான் காருணிகோ பதார்ஹதி द्वेव्यात्मनोहर्तेऽहम् अदप्रशशिक्षा நிரூபிதாமானுப்ருஹான யாசிதஹ தத். ஆகையினால் மே எனக்கு பிரசீத அன்பு கூர்ந்து, இதம் இந்த, அமர்த்திய ஓ இறப்பில்லா தேவரே, வாஞ்சிதம் வாஞ்சை, கர்த்தும் செய்வதற்கு, வாஞ்சை என்பது நம்ம அன்பு இல்லையா? பவான் தங்கள் மேலான, காருணிக அன்பு, பத ஓ பகவானே, அர்ஹதி திறமுடைய, திவ்யா தங்களால், ஆத்மன தங்களின் சொந்த உடல், அத்தே பாதியில், அகம் நான், ஆபத்ர சக்ஷுஷா எல்லா ஞானங்களும் உடைய, நிரூபிதா நான் இடம் பெற்றிருக்கின்றேன், மா எனக்கு, அனுகிரகண கருணை காட்டுங்கள், யாசித யாசிக்கிறேன். சோ அதாவது she is requesting இந்த இடத்துல. ஓகே, சோ என்றும் அழியாத சிவபெருமானை என் மீது கருணை கொண்டு எனது விருப்பத்தினை நிறைவேற்றுங்கள். நான் தங்களின் உடலில் சரிபாதி, இல்லையா? அர்த்தநாரீஸ்வரராக தன்னுடைய மனைவிக்கு வந்து பாதியை கொடுத்தவர் சிவபெருமான். சோ என்னிடத்தில் கருணை கொண்டு எனது வேண்டுகோளினை ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன். சோ இந்த ஸ்டோரியில இருந்தா நமக்கு தெரியறது. சோ தக்ஷனுடைய யாகத்திற்கு போய் வந்துதான் வந்து அவர் அர்த்தநாரீஸ்வரரா கொடுக்கல, ஆல்ரெடி அர்த்தநாரீஸ்வரராக கொடுக்கப்பட்டது. இந்த சதியை எடுத்து சொல்லும் பொழுது நமக்கு அழகாக தெரிகிறது. சோ இதுதான் ஆத்தன்டிக்கான இன்ஃபர்மேஷன், நாம் இதை தெரிஞ்சுக்கணும். சோ வேத சாஸ்திரங்கள் இது சேம். கேதாரீஸ்வரர் இதுல கூட வந்து அர்த்தநாரீஸ்வரர் எதற்காக வந்து தாயாருக்கு பார்வதி தாயாருக்கு கொடுத்தார் இல்லையா? சோ அந்த இதுவும் நம்ம படிச்சோம். எப்பவுமே சிவபெருமான் இருப்பார், தாயார் தான் வந்து வந்து போவாங்க. அந்த மாதிரி மீண்டும் அவரை மனம் முடிப்பார். மீனாட்சியாக மனம் முடிச்சிருக்கார் இல்லையா? பார்வதியாக மனம் முடிச்சிருக்கார். இப்படி மீண்டும் மீண்டும் தாயார் வந்துட்டே இருப்பாங்க. கைலாயத்திலிட்டு கோமாக கீழே இறங்கி வருவாங்க. ஸோ மேலும் வந்து மீண்டும் வந்து அதாவது சிவபெருமான் வந்து அழைச்சு போவாங்க. திஸ் இஸ் ஹவு ஆக்சுவலி இந்த பார்வதி தாயாருடையதும் சிவபெருமானுடைய லீலைகள் வந்து நாம இப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஓகே, வாஞ்சகல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम